ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் சசி. இன்றைக்கி விலாக் பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் என்ன சமையல் பண்ணேன், அதுக்கப்புறம் எங்கெல்லாம் போனேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சண்டேங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் அன்றைக்கி எந்திரிச்சேன். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா பாத்திரம் எதுவுமே வந்து வாஷ் பண்ணலை. நாங்கள் எந்திரிக்கும் போதே கிட்டத்தட்ட ஒரு 8 மணிக்கிட்ட இருக்கும். சரி, நான் பிளான் பண்ணியே தான் படுத்தேன். ஆனால் எப்போவுமே அப்படி தான் படுக்கிறது, லீவ் அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலாம் அப்படின்னு. ஆனால் அது கண்டிப்பாக வந்து முடியாது. கரெக்டாக முழிப்பு வந்துடும் எப்போவும் எந்திரிக்கிற டயத்துக்கு. இன்றைக்கி வந்து அந்த டயத்துக்கு முழிப்பு வந்துட்டாலும் சரி, திருப்பி கொஞ்சம் நேரம் படுப்போம், எந்திரிச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறக்காக திருப்பி ஒரு 1 ஹவர் கிட்ட படுத்தாச்சு. படுத்த வகையில் அந்த கிளைமேட்டுக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா தூக்கம் வந்தது. ஒரு 8 மணி வரையும் தூங்கி எழுந்திரிச்சாச்சு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு உளுந்தங்கஞ்சியை காய்ச்சி ரிலாக்ஸாக வந்து குடிச்சு முடிச்சுட்டு காலையில் டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா மாவு அரைச்சி வச்சுருந்தாண்டி இட்லி தான் வந்து ஊற்றிருந்தேன். நேற்று நைட்டே பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் விளக்கலை, அப்படியே போட்டு படுத்தாச்சு. இன்றைக்கி தான் வந்து இட்லியை வந்து ஒரு பக்கம் ஊற்றிட்டு பாத்திரத்தை அப்படியே வந்து விளக்கிடலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து விளக்கி முடித்தேன். இட்லியும் அதை விலைக்கு முடிக்கிறக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. இந்த இட்லியோட மெஷர்மெண்ட் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஷன் அரிசியில் நான் செஞ்ச இட்லி தான். நான் ரெகுலராகவே இப்போ இந்த ரேஷன் அரிசியில் போடக்கூடிய அரிசியை வச்சு தான் இட்லி மாவு அரைச்சி இட்லி ஊற்றுறேன். இட்லி வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராகவே வந்துடுது. இதோட அளவு வந்து நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் விலாகில் இல்லை அடுத்து வரக்கூடிய விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். டிஃபன் பண்ணி முடிக்கவே 9 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கிடையில் என் ஹஸ்பண்ட் வந்து போய் மீன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் எலும்பு வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு எலும்பு அங்கே தான் திருப்பி வந்து போயிருக்காங்க. இதுக்கடையில் ஃபிஷ்ஷை வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு அதாவது ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இது ஆல்ரெடி என்னோட இன்னொரு சேனலில் வந்து போட்டிருக்கேன், இந்த ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக. இதை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எங்கத்த 1 மாதமாக சாப்பிடல, அதனால் இன்றைக்கி வந்து நான்வெஜ் வந்து வாங்கிட்டோம். 2 வாங்கியாச்சு. ஏன்னா அவங்க வந்து புரட்டாசி மாதம் ஃபுல்லாக விரதம் இருந்தனாட்டி இன்றைக்கி வந்து கொஞ்சம் எலும்பும் அதுக்கப்புறம் மீனும் வந்து வாங்கியாச்சு. இது எல்லாமே வாங்கி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே டிஃபனும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாருமே டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எலும்பும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதுக்கு இடையில் வந்து நான் சூப்பு வந்து ரெடி பண்ணுறதுக்கு குக்கரில் வந்து போட்டிருக்கேன். அதை ரெடி பண்ணிட்டோம்னாக்க மற்ற குழம்பு வந்து கொஞ்சம் லேட்டாக கூட வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. நேற்று வந்து வாஷிங் மிஷின் வந்து ட்ரம் க்ளீன் வந்து போட்டிருந்தேன். அதை போன ஷார்ட்ஸ்லேயே வந்து சொல்லியிருப்பேன். ட்ரம் க்ளீன் போட்டு க்ளீன் பண்ணலை, அதாவது அப்படியே படுத்தாச்சு நைட் லேட்டாக போட்டதுனால. சரி, இன்றைக்கி அதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக இன்றைக்கி சூப்பை வந்து ரெடி பண்ணி அடுப்பில் வச்சுட்டு என் ஹஸ்பண்டை சொல்லி ஃபுல்லாக வந்து நான் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துவிட்டோம். நானே என் ஹஸ்பண்ட் தான் வந்து வந்தோம். முதல்ல ட்ரம் க்ளீனை வந்து போட்டு விட்டுட்டு அது ஃபுல்லாக ஓடி முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த கீழே ஒரு டோர் மாதிரி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ரிலீஸ் பண்ணோம்னா அதில் உள்ள தண்ணி, அதில் ஏதாவது அடசல் இருந்துருந்துச்சுன்னா அந்த மாதிரி எல்லாமே வந்து வந்துடும் வெளியில் உங்களுக்கு. இல்லை காயின் ஊக்கு இந்த மாதிரி என்ன இருந்தாலும் இதில் கலெக்ட் ஆகிரும் உங்களுக்கு. அதை இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு வச்சு, பழைய டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா அழுக்கு இருக்குது. இந்த மூடியிலையும் பாருங்கள் நல்லா அழுக்காக இருக்குது. அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் டோரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக ஓடி அதுக்கும் உள்ளே உள்ள அழுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து வந்துருச்சு. அதை ஃபுல்லாக வந்து நம்ம தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நான் இன்னொரு டைம் வந்து ட்ரம் க்ளீன் வந்து போட்டுவேன். இதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டைம் வந்து போட்டுட்டு தான் அடுத்து தான் நான் வந்து துணியை வந்து போடுவேன் துவைக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாகவே உள்ள வாஷிங் மிஷின் எல்லாமே அழுக்கு வந்து இருக்குது, தெரியுதா உங்களுக்கு. நான் இது க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 months கிட்ட ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா அழுக்கு சேர்ந்துருச்சு. நான் டெய்லி வந்து வாஷிங் மிஷின் லோடு வந்து போட்டுருவேன், டெய்லி வந்து போட்டுருவேன். அதுவும் ஏதாவது ஃபெஸ்டிவல் அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 டைம் கூட 3 டைம் கூட போடுவேன். அந்த மாதிரிக்கு நான் துணி வந்து டெய்லி போட்டுகிட்டே தான் இருப்பேன். அவ்வளவு சேர்ந்துடும் எனக்கு. அதனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா நான் ட்ரம் க்ளீன் போட்டுட்டு 2 தடவை போட்டுடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு டைம் போட்டு இது எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து ஒரு டைம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதை தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு கிளாத் வச்சு அந்த ரப்பர் இடுக்கலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட் வந்து இருக்கும், அழுக்கு இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்திங்கன்னா தான் போகும் உங்களுக்கு. இல்லைன்னா அப்படியே ஃபுல்லாக என்ன ஆகும்னா உங்களுக்கு துவைக்கக்கூடிய துணியிலேயே எல்லா அந்த அழுக்கு எல்லாமே ஒட்டிகிட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ உள்ளதுக்கும் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வெளியிலையும் வந்து வாஷிங் மிஷின் அப்படியே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை தொடச்சி விட்டுருக்கேன். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் மாதம் ஒரு தடவையாவது க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா தான் அது நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ஃபுல்லாக வந்து நம்ம அப்படியே ஏதோ துணி போட எடுக்க அந்த மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லாமல் க்ளீன் பண்ணியும் வச்சுக்கணும். நம்ம அதுவும் ஒரு வந்து பொருள் தான். அதை நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து அதோட எஃபெக்டை வந்து அது கொடுக்கும்.
அது எல்லாம் கம்ப்ளீட்டாக முடித்ததுக்கப்புறம் இங்கே வந்து குழம்பு வைக்க வந்துட்டேன். இன்றைக்கி வந்து மீன் தான், இந்த மீன் தான் நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா முரல் மீன். இதுதான் ஆக்சுவலாக எங்கள் ஊரில் நிறையா வந்து சேல்ஸ் ஆகிற மீன். நாங்கள் அடிக்கடி வாங்கக்கூடிய மீன் இது தான். இங்கே வந்து பெரும்பாலும் நான் வந்த நாள் முதற்கொண்டு நான் எங்கள் வீட்டில் அதிகமாக வாங்கினதுனா இந்த மீன் தான். இது வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து இது அப்படி இல்லை அப்படின்னா வெலை மீன், கிழங்கா மீன், இதை 3 தான் பெரும்பாலும் நாங்கள் வந்து வாங்குகிற மீன். ஒரே ஒரு குட்டி கிழங்கா மீன் இதில் கிடந்தது, இப்படியே வந்துருச்சு. அதுவும் இது வந்து 1.25 கிலோ மீன் ஒரே மீனாகவே இருக்கும். அப்படியே வாங்கி அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறது. இதோட மண்டை இப்படி தான் இருக்கும். இதை 2ஆக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்கள் அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவோம். என் ஹஸ்பண்ட் எப்போவுமே நான்வெஜ் என்ன வாங்கினாலும் அங்கேயே க்ளீன் பண்ணி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்மளுக்கு இங்கே வந்து ஒரு நம்ம திருப்திக்காக ஒரு தடவை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சிட வேண்டியதான். அங்கே வந்து சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து குழம்பு வந்து நான் தாளித்து விட்டுருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலான்னு நினச்சி நம்ம காலையில் எந்திரிச்சாலுமே அப்படியே ஒவ்வொரு வேலையுமே தள்ளி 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 தான் போகும். அது அந்த லேட்டாக எந்திரிக்கிறக்கூடிய அந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு 8 மணிக்கு நான் எந்திரிச்சேன் இன்றைக்கி அப்படின்னா எனக்கு எல்லா டைமுமே மாறி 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 போகும். அதாவது அந்தந்த டயத்தில் அந்தந்த வேலை கண்டிப்பாக ஆகாது. மற்ற நாளில் எல்லாம் அந்தந்த டயத்தில் கரெக்டாக ஆகும். இப்போ நார்மலாக எந்திரிக்கக்கூடிய டைம் 6:30 அப்படின்னா 8:30 மணிக்கெல்லாம் டிஃபன் சாப்பிட்ருவோம், 1:30 மணிக்கெலாம் லஞ்சு சாப்பிட்ருவோம், 8 மணிக்கெலாம் திருப்பி டின்னர் வந்து சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் ஒரு 9 மணிக்குள்ளே கிச்சனையே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் வந்து படுக்க போயிடுவோம். அதே வந்து லேட்டாக எந்திரிக்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே நம்மளுக்கு தள்ளி தள்ளி தான் போகும். அப்படி தான் அன்றைக்கும் எல்லாமே எங்களுக்கு தள்ளி போச்சு. வெடி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஆன்லைனில். அதுவும் வந்து இன்றைக்கி ரிசீவ் ஆயிடுச்சு. இது கிட்டத்தட்ட போட்டே ஒரு 4 நாள் கிட்ட ஆயிடுச்சு. சிவகாசியிலேருந்து தான் எங்களுக்கு வந்து வெடி வந்து நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இந்த தடவை தான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா லோக்கல் ஷாப்லேயே போய் தான் வாங்கிட்டு வருவாங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம்னு சொல்லி அங்கே தான் வந்து வாங்கியிருந்தோம். நிறைய வெடியெல்லாம் அங்கே வந்து வெடி எப்போவுமே வந்து பசங்க சந்தோஷத்துக்காக தான். நம்ம யாரும் போய் அன்றைக்கி வந்து வெடி வச்சுக்கிட்டு இருக்க போகிறதில்ல. அதனால் அவங்களுக்கு என்னென்ன வெடி வேணுமோ அதை மட்டும் ஆர்டர் பண்ணி வந்து வாங்கியாச்சு. பாப்பாவுக்கு ஒரே சந்தோஷம் வெடியை பார்த்தோன்னே. அந்த பார்சல் வந்தோடனே என் பையனும் பொண்ணும் உட்காந்து அதை பிரித்து எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து மீன் குழம்பு நான் ஆல்ரெடி ரெடி பண்ணியாச்சு. குழம்புக்கு வந்து மீனெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சாச்சு. இங்கே வந்து எலும்பு சூப்பை வந்து இருத்துட்டு அப்படியே எலும்பு குழம்பாகவும் வந்து வச்சுட்டேன். ஏன்னா சூப்பு வந்து எல்லாருமே சாப்பிட மாட்டோம். அதனால் வந்து எலும்பு குழம்பா வச்சிடலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து வச்சுட்டேன். மீன் வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிக்குங்காட்டியும் அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம். சும்மாவே வந்து சாப்பிடுவான் அவன். அதனால் அவனுக்கு ஃப்ரை பண்ணி கொடுத்துடலான்ட்டு அவனுக்காக முதல்ல வந்து கொஞ்சம் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாப்பா தலையிலையும் சரி என் தலையிலையும் சரி நிறைய பெயின் வந்து இருக்குது. கொஞ்ச நாளுக்குள்ளே ரொம்பவே அதிகமாகிருச்சு. சொரிஞ்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வெளியில் போய் எல்லா இடத்துலையும் சொரிகிற மாதிரி. சரின்ட்டு இந்த ஆன்லைனில் பார்த்தேன். இந்த பர்லேஸ் அப்படிங்கிற இந்த லோஷன் தான் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து பெயினுக்கு வந்து நல்ல ஒரு, ஏன்னா இது ஏற்கனவே நாங்கள் ஒரே ஒரு டைம் அப்ளை பண்ணியிருக்கோம். நல்லா ஞாபகம் இருக்கும். ஒரு 4-5 இயர்ஸ்க்கு முன்னாடி. அதனால் பாப்பாவுக்கு இன்றைக்கி இதை வாங்கி இதை அப்ளை பண்ணிவிட்டு குளிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறா, எல்லாரோடையும் வந்து சேர்ந்து திரியிறா வைக்கிறா, அப்புறம் ஊர்களுக்கு போனால் யாரோடையோ சேர்ந்து படுக்கிறது, இந்த மாதிரி வந்து அவங்க தலையிலேருந்து பெயின் வந்து ஈஸியாக வந்துடுது. அவள் தலையிலேருந்து எனக்கு ஈஸியாக வந்துடுது. இந்த மாதிரி பெயின் வந்து நிறைய இருந்தங்காட்டி சரி இதை வாங்கி அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு டைம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 120 கிராம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180. அதாவது இதில் போட்டு ப்ரைஸ் 200. நாங்கள் வாங்கின ரேட்டு பார்த்தீங்கன்னா 180 அந்த ரேஞ்சுக்கு வந்து வாங்கினோம். இதில் கண்ணில் படக்கூடாது, கன்சீவாக இருக்க வந்து தடவக்கூடாது அப்படின்னு நிறையா ஒரு இது வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து சரி கண்ணில் படாமல் வந்து தடவிக்கலாம் அப்படின்ட்டு நானும் பாப்பாவுக்கு தடவி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 1 hour அப்படியே விட்டுறணும். கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பேனெல்லாம் வந்து ஊறி ஒரு மாதிரி அந்த பேனை கொஞ்சம் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். அவளுக்கு தடவி விட்டு கொண்டை போட்டு வச்சுட்டேன். அதை வந்து தலையில் எதுவும் தொடாதா பாப்பா அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். கை எதுவும் தலையில் வச்சிடாத அப்படின்ட்டு. நானும் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையில் பார்க்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் அப்ளை பண்ணி வச்சுருந்தேன். பாப்பாவும் நானும் அப்ளை பண்ணிவிட்டேன். ஒரு 1 hour கழித்து நம்ம 2 பேரும் குளிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போயே வந்து என்ன ஆச்சுன்னா தலையில் அப்படியே ஊற ஆரம்பிச்சிருச்சு. பேனெல்லாம் நல்லா பயங்கரமாக அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பாப்பா ஒரு இதை வச்சு சொரிஞ்சிக்கிட்டு இருக்கா. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தேய்ச்சி கொஞ்ச நேரத்துலேயே என்ன ஆகும்னா தலை ஃபுல்லாக அந்த பேன் ஊறிட்டு நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு அரிக்கும். சொரிஞ்சிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அதனால் நாங்கள் வந்து ஒரு பழைய சீப்பை வச்சு நாங்கள் சொரிஞ்சுக்கிட்டோம். வேறு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்தளவுக்கு பேன் வந்து அதிகமாகிருச்சு.
பாப்பா வந்து தலையில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வீரா வந்து குளிப்பாட்டுன்னு சொல்லியிருந்தா. சரி வீரா குளிப்பாடிட்டு நீ வந்து குளிக்கலாம் அப்படின்ட்டு அவளை இங்கே வீரா குளிப்பாட சொல்லிவிட்டு நான் வந்து இங்கே எக்கு வந்து பாயில் பண்ணி வச்சுருந்தேன். சரி அதையும் எடுத்து வச்சிடலாம், உரிச்சு வச்சிடலான்ட்டு அதை தான் வந்து உரிச்சு வச்சுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமையில் மற்ற க்ளீனிங் ஒர்க் வந்து பார்க்கலான்னு நினச்சாலும் இந்த மாதிரி லேட்டாக எழுந்திரிக்கிற டைம் அது கண்டிப்பாக பார்க்க முடியாமையே போயிடுது. என்னை பொறுத்தவரையும் கொஞ்சம் சீக்கிரம் படுத்துட்டாலே கரெக்டாக காலையில் எழுந்திரிக்கிற டைம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக படுத்தாலே லேட்டாக எழுந்திரிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் 9 o'clockலாம் படுத்துருவோம். 9 o'clock to 10 o'clockக்குள்ளே கண்டிப்பாக படுத்துருவோம். ஆனால் காலையில் ஷார்ப்பாக 6 o'clock 6:30க்கெலாம் வந்து நாங்கள் எழுந்திரிச்சிருவோம். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் பாப்பாவும் குளிச்சுட்டு வந்துட்டோம். குளிச்சுட்டு வந்தோடனே தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. அப்பாடா இப்போ தான் கொஞ்சம் அறிவினையே குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிடல டைம் பார்த்திங்கன்னா 2:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி மீன் குழம்பு, முட்டை, மீன் ஃப்ரை எல்லாமே வச்சு சூப்பராக லஞ்சு வந்து சாப்பிட்டு முடித்தோம். லஞ்சு சாப்பிட்டு முடித்தோடனே என் பையனும் என் பொண்ணும் பார்த்திங்கன்னா செஸ் வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க ரெகுலராக எப்போவுமே பார்த்திங்கன்னா முன்னாடி வீட்டில் இருக்கும்போது இது மாதிரி அடிக்கடி விளையாடுவாங்க. இப்போ கொஞ்சம் நாளாக விளையாடுறதே கிடையாது. பாப்பா மட்டும் இருக்கிறக்காட்டி என்னோட என்றைக்காவது வந்து ஒரு நாள் விளையாடுவாள். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு எள்ளு மிட்டாய் இல்லை கடலை மிட்டாய் அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு சாப்பிடணும் போல் இருக்கும். அதுவும் எனக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கி இந்த சாக்லேட் சாப்பிடணும் போல் இருக்கும். பெர்க்கு, மன்ச்சு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று. அதனால் இன்றைக்கி ஹஸ்பண்டை சொல்லி பெர்க்கு வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதையும் சாப்பிட்டுட்டு டிவியில் வந்து ஒரு மலையாள மூவி ஒன்று பார்த்தோம். இந்த மூவி வந்து சூப்பராக இருந்தது. எனக்கு தமிழ் படத்தை விட மலையாள மூவி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பேன். அதுவும் க்ரைம் த்ரில்லர் இந்த மாதிரி படமாக இருந்தால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவே பார்ப்பேன். இது வந்து ஜோசப்னு சொல்லி ஒரு மலையாள படம். சூப்பராக இருந்தது படம். அன்றைக்கி வந்து அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் சூப்பராக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு வெளியில் கிளம்பலான்னு சொல்லி ஐடியா. ஆனால் கிளைமேட் பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகி மழை வர்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி மழை வந்தால் எப்படி போகிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பாருங்கள் உங்களுக்கே தெரியும் அப்படியே ஒரு பக்கமாக மேகம் வந்து கருத்துக்கிட்டு வருது. கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை வந்துடும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு கிளைமேட் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. சரி மழை வந்துச்சுன்னா கேன்சல் பண்ணிடுவோம், இல்லைன்னா போவோம் அப்படிங்கிற மாதிரி தான். டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து ஏதாவது கொடுக்கலான்னு சொல்லிட்டு நேற்று ஓலப்பக்கடை வந்து புழிஞ்சிருந்தேன். அதை வந்து எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க எல்லாருமே. என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அவனுக்கு வந்து முதல்ல வச்சு கொடுத்துட்டேன். அதோடு இல்லாமல் அவன் இன்றைக்கி நைட்டு வேறு ஊருக்கு கிளம்பிடுவான் அப்படிங்கிறக்காக அவனுக்கு வச்சு கொடுத்தேன். நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு கொஞ்சம் லைட்டாக தான் தூத்தல் போட்டிருந்தது. சரி போகலாம் கடைக்கு அப்படின்ட்டு நாங்கள் எல்லோரும் வந்து கிளம்பிட்டோம். என் பையன் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டான். நானும் பாப்பா என் ஹஸ்பண்ட் 3 பேர் தான் வந்து போயிருந்தோம். முதல்ல வந்து சூப்பர் மார்க்கெட்டு தான் வந்து போயிருந்தோம். கொஞ்சம் கிராசரி எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியதாக இருந்தது. சரி அதை எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அதை தான் வந்து வாங்கிட்டு இருந்தோம். அது எல்லாம் பில் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பாப்பா வந்து அவளோட ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே கிஃப்ட்டு ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த கடையிலே மாடியிலே பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டம் நிறைய இருக்குது. சரி அதை ஒரு கிளான்ஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் வந்து மாடிக்கு போகலான்னு தான் அங்கே தான் வந்து வந்திருந்தோம். கீழே இதை பில் போடுறதுக்கே வந்து இந்த தீபாவளி டயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர் வந்து போட்டிருப்பாங்க இங்கே. அந்த மாதிரி நிறைய ஆஃபரில் வந்து நான் வந்து இன்றைக்கி வாங்கினது வந்து பலகாரத்துக்காக ஒரு 5 லிட்டரு கோல்டு வின்னர் வந்து வாங்கியிருந்தேன். அதில் ஒரு வாட்டர் ஜக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு வந்து நான் எப்போவுமே இந்த ஃப்ரீயாக கொடுக்குற பொருளை வந்து வாங்கிட மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம். அதுக்கு பதிலாக பணத்தை வந்து லெஸ் பண்ணிக்குவோம், அந்த மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து 5 லிட்டர் கோல்டு வின்னர் வந்து வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வாங்கிட்டு டோர் டெலிவரி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மாடிக்கு வந்துட்டு பாப்பா கிஃப்ட் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. அதாவது தேடி பார்த்து அவள் ஒன்று செலக்ட் பண்ணிட்டா. அதை வந்து கிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவங்களே வந்து கடையில் கிஃப்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரெகுலராக நாங்கள் இந்த கடை திறந்தது வந்து ஒரு 7-8 வருஷமாக பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து கிராசரி ஐட்டம் நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஜாமானும் சரி எல்லாமே நல்லா ஒர்த்தாக இருக்கும். எதுவுமே வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால் நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா கிராசரி கொஞ்சம் தூரம் தான் எங்கள் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி இங்கேயே வாங்கிடுறது. டோர் டெலிவரி கொடுத்தா வீட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு வந்து தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு வந்து சட்டை மட்டும் தான் எடுத்துருந்தோம். சட்டை மட்டும் தான் வந்து எடுத்துருந்தோம், பேண்ட்டு எடுக்கலையா. சரி அதுக்கு வந்து இன்றைக்கி போகலாம், ஏன்னா அன்றைக்கே எல்லாருக்கும் போட்டு பார்த்து வாங்குறதுலேயே டைம் ஆயிடுச்சுங்கிறக்காக இன்றைக்கி வந்து பேண்ட்டை எடுத்துகிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்துட்டு பன்னீர் சோடா 2 பேரும் வந்து குடிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வெளியில் உள்ள எந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டமும் குடிக்க மாட்டோம். அதாவது பாட்டில் ஐட்டம் இருக்கு இல்லையா, அந்த பவாண்டோ, அதுக்கப்புறம் வந்து 7up இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நாங்கள் யாருமே குடிக்க மாட்டோம். அதனால் இது பன்னீர் சோடா மட்டும் என் ஹஸ்பண்ட் பாப்பாவும் குடிப்பாங்க, என் பையனும் குடிப்பான். அதுக்கு மட்டும் அவங்களுக்கு வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தவுடனே பார்த்தீங்கன்னா மத்தியானம் வச்ச மீன் குழம்பு இருந்தது. அதனால் தோசை வந்து மாவு இருந்துச்சு. தோசையை ஊற்றி என் பையனுக்கு சாப்பாடெலாம் வச்சு கொடுத்துட்டு வீட்டுக்கு வரையில் 9 மணி ஆயிடுச்சு நாங்கள் வரையில். அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் வச்சு கொடுத்துட்டு அவன் சாப்பிட்டதுக்கப்புறம் அவன் கிளம்பும் போது டைம் பார்த்திங்கன்னா 9:30க்கு மேலே ஆயிடுச்சு. அவனுக்கு பஸ்ஸு வந்து 10 மணிக்கு. சரின்ட்டு அவன் வந்து அன்னைக்கு கிளம்பிட்டான். இது வந்து ஏற்கனவே ஆயுத பூஜை லீவுக்கு வந்து வந்திருந்தான். வந்துட்டு போயிட்டு திருப்பி சென்னையில் மழைன்னு சொல்லிவிட்டு திருப்பி ஒரு 2 நாள் வந்து ஒரு 2-3 நாள் வந்து வந்திருந்தான். வந்துட்டு இன்றைக்கி தான் வந்து போகிறான்.
அதுக்கப்புறம் தான் நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாத்திரம்லாம் இருந்த பாத்திரம்லாம் ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து அவனை சேர்த்து விடுறதுக்காக போயிருக்காங்க, இன்னும் வரல. அதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பாத்திரம்லாம் விளக்கிட்டு அடுப்பு எல்லாமே வந்து தொடச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நான்வெஜ் வாங்கினதுனால இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு படுத்தா தான் கொஞ்சம் திருப்தியாக வந்து இருக்கும். அதனால் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அடுப்பு பார்த்திங்கன்னா நீட்டாக ஆயிடுச்சு. இப்படி தான் இன்றைக்கி டே வந்து எனக்கு போச்சு. தீபாவளிக்கு நீங்கள் எல்லாருமே ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா, பலகாரம் செஞ்சிட்டிங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நான் பலகாரம் செஞ்ச வீடியோலாம் போட்டிருக்கேன், அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.